Hello everyone, welcome to Mr. Abhimanyu channel. My daughter தாமினி உமையால் அவங்க டேட்க்கு வந்துட்டு எள்ளுருண்டை ஊட்ட போகிறாங்க. சரி இவ எடுக்கிறதெல்லாம் பார்த்தா மேடம் தான் சாப்பிட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டோம். உடனே அவங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டா. சரி அவங்க அப்பாவே சாப்பிடுவாருன்னு பார்த்தா இந்த அம்மா கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருப்பாள். சரி இப்போ அவங்க அப்பா கிட்டேருந்து வாங்க போகிறா பாருங்கள். அது வாங்கிட்டு சரி இவளாச்சும் சாப்பிடுவா அப்படின்னு நினச்சோம். உடனே அவங்க டேட்க்கு ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்க டேட்க்கு சாப்பிட தெரியாத மாதிரி. மேடம் எப்போவுமே சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பிட்றதுல ரொம்ப அடம் பிடிப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்ருக்காங்க. திரும்ப திரும்ப டேடிக்கு மட்டும்தான் ஊட்டி விட்டுட்ருக்காங்க. என்னுடைய அன்பு மகள், எங்களுக்கு பிடித்த பொண்ணு. ஐ லவ் தாமினி உமையால். அவங்க அப்பா போதுமா போட்டு வச்சிடுமா அப்படின்றாரு. ஏன்னா நம்ம சாப்பிட்டா காலியாயிடும் இல்லையா, பசங்க சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் அது ஹெல்த்தி ஃபுட்டு, அதுக்காக தான் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்தார். பட் பாப்பா சாப்பிட மாட்டேங்கிறா. தேங்க்யூ ஆல்.